வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெட்மி நோட் 7 ப்ரோவோட அன்பாக்சிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட்மி நோட் 7 ப்ரோ 2 வேரியண்ட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 4GB RAM ப்ளஸ் 64GB இன்டர்னல் மெமரி கொண்ட மாடலை 13,999 ரூபாய்க்கும், இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 6GB RAM ப்ளஸ் 128GB இன்டர்னல் மெமரி கொண்ட மாடலை 16,999 ரூபாய்க்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைலை 3 கலரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் பிளாக், அதுக்கடுத்து நெபுலா ரெட், அதுக்கடுத்து நெப்டியூன் ப்ளூ, இந்த மாதிரி 3 கலரில் இந்த மொபைலை இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த மாடல் வந்து பார்த்துட்டிங்கன்னா 4GB RAM ப்ளஸ் 64GB இன்டர்னல் மெமரி கொண்ட ஸ்பேஸ் பிளாக் கலரோட அன்பாக்சிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மொபைலில் இப்போ என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ மொபைலில் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பாக்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பேக்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த பேக்கிங்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா யூசர் கைட் அண்ட் வாரண்ட்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அது கூட ஒரு கிளியர் வியூ பேக் கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைப்பட்டால் நம்ம மொபைலுக்கு இந்த கவரையே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உள்ள மொபைல் இருக்குது. மொபைல் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொபைலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5V 2A சப்போர்ட் உள்ள, அதுவும் கூட குயிக் சார்ஜ் சப்போர்ட் கொண்ட ஒரு பவர் அடாப்டர் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைலுக்கு USB Type-C கேபிள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜ் தான் நமக்கு. இப்போது மொபைலில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மொபைல் நல்ல ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இந்த மொபைலில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 6.3 இன்ச் கொண்ட ஃபுல் HD ப்ளஸ் டாட் நாச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதே போல் டிஸ்பிளேக்கு வந்து கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. முன்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா 13 மெகாபிக்சல் கொண்ட செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. அதே போல் பின்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா 48 மெகாபிக்சல் ப்ளஸ் 5 மெகாபிக்சல் கொண்ட சோனி கேமரா சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேமரா சென்சார் இருக்கிறதுனால ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் நம்ம நல்ல கிளாரிட்டி அண்ட் குவாலிட்டியாக எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேமராவுக்கு பக்கத்தில் கேமரா ஃப்ளாஷ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அன்லாக் அண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் அன்லாக் ரெண்டுமே இருக்குது. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபோனில் குவால்காம் ஸ்னாப்ட்ராகன் 675 ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 11 nm சிப்செட் கொண்ட ப்ராசஸராக இருக்கிறதுனால நல்ல ப்ராசஸிங் ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபோனில் 4000 mAh கொண்ட பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக ஒரு நாளைக்கு மேலே நமக்கு பேட்டரி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அடிக்கடி நம்ம சார்ஜ் பண்ணுங்கிற அவசியமும் இருக்காது. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபோனில் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிம் கார்டு ட்ரே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் நீங்கள் ஒரே நேரத்தில் 2 சிம் கார்டு அல்லது ஒரு சிம் கார்டு ப்ளஸ் ஒரு மைக்ரோ SD கார்டு தான் பயன்படுத்த முடியும். ஏன்னா இதில் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் சிம் ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோனோட மேல்புறத்தில் லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா IR பிளாஸ்ட் கொடுத்துருக்காங்க. இன்ஃப்ராரெட் ரிமோட் மூலிமா நம்ம கண்ட்ரோல் பண்ணுற டிவைஸ் எல்லாம் இந்த ஃபோன் மூலிமாவும் நம்ம ஆன் ஆஃப் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ ஏற்கனவே ரெட்மி ஃபோன்ஸ் யூஸ் பண்ணியிருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வால்யூம் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பட்டன் மேலேயும் அதுக்கடுத்து பவர் ஆன் ஆஃப் பட்டனும் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃபோனோட கீழ்ப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் ப்ரைமரி மைக்கும் அதுக்கடுத்து USB Type-C போர்ட்டும் ரைட் சைடில் ஸ்பீக்கரும் கொடுத்துருக்காங்க. ஃபோனோட பின்புறத்தில் கிளாஸ் ஃபினிஷ் கொடுத்துருக்கிறதுனால ஃபோன் பார்க்க நல்ல ஷைனிங்காகவே இருக்குது பின்புறத்தில். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபோன் பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு நல்ல ஃபோனாக இருக்கும். தாராளமாக இதை வாங்கி பயன்படுத்தலாம். இந்த ஃபோனை பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பதில் கொடுக்குறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே போல் ஒரு நல்ல ப்ராடக்டோடு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.